Hello students, welcome to this video. In this video we are going to discuss from grade 7 fourth supplementary the cup and the anthem. Okay, this is the story today, and from this video we are going to discuss. Okay, the story the cup and the anthem is written by O. Henry. Okay, the author of the story the cup and the anthem is O. Henry. This is a very interesting story. Just to follow me, just we will understand what exactly the story tells us. Okay, the cup and the anthem. Before you read, have you ever found yourself in a situation in which what happened was the opposite of what you expected? Okay, just listen very carefully. Have you ever found yourself in a situation in which what happened was the opposite of what you expected? Rather, உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க. எந்த மாதிரி அனுபவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒண்ணு எதிர்பார்ப்பீங்க, பட் ரியலா என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டா நடக்கும். அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல நீங்க இருந்திருக்கீங்களா? Have you ever found yourself in a situation in which what happened was the opposite of what you expected? ஓகே, இதுதான் நம்ம இந்த ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால வாட் வி நோ இஸ், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்கா? எந்த மாதிரி அனுபவம்? நீங்க ஒரு விஷயம் எதிர்பார்க்குறீங்க, ஜஸ்ட் சம்திங் ஆப்போசிட் ஹேப்பன். ஓகே, நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு விஷயம் நடக்குது. அப்போ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க இருந்திருக்கீங்களா அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ஸ்டோரியை படிக்கிறதுக்கு முன்னால உங்களுக்கு ஒரு குவெஸ்டினா கேட்கறாங்க. ஏன்னா இந்த story the cop and the anthem, the important character in this story Sophie faces that kind of situation so often. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு question கேக்குறாங்க. ஏன்னா இந்த main character இந்த மாதிரி situation ல இருக்க போறாங்க இந்த story ல. So we must understand what would someone feel if he faces just opposite of what he thought. Okay, have you ever found yourself in a situation in which what happened was the opposite of what you expected? If so, you are familiar with the irony of the situation. Okay, you are familiar with the irony of the situation. Muranbada. Okay, so really Muranbada, which is often embarrassing. அது ரொம்ப ஒரு சங்கடமான ஒரு தொந்தரவான ஒரு அட்வர்ஸ் சிச்சுவேஷனை கிரியேட் பண்ணும். Which is often embarrassing. The story that you are going to read has a number of such situations. Okay, the story the cop and the anthem has a number of such situations. Okay, he thinks one, but what happens is just opposite of what he thought. Okay, this situation happens so often in this story. That is what we are going to learn, we are going to discuss. This is very interesting story. Let us read and understand. Okay, Sophie is a homeless, jobless man. Okay, winter is fast approaching and Sophie must have a place to stay. Sophie comes to a decision at last. Here Sophie is a homeless and jobless man. Sophie is a very important character, prominent character of this story the cop and the anthem is Sophie. Okay, avarku veedu illa velayum illa. Winter undu fast approaching, winter undu vandirukku, winter undu varapogudhu. Appo undu winter la Sophie stay pandrathukku ore edam thevaippadudhu. அப்போ வந்து சோஃபி வந்து ஒரு முடிவு எடுக்கிறார். அவருக்கு ஹோமும் கிடையாது, ஜாபும் கிடையாது. அப்ப அந்த டைம்ல கண்டிப்பா அவருக்கு வந்து வீடு தேவைப்படுது. ஏன்னா வின்டர் இஸ் ஃபாஸ்ட் அப்ரோச்சிங். அப்போ சோஃபி ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. வாட் த டிசிஷன்? ஓகே, வாட் இஸ் தட்
decision. That is what we are going to learn from the first part of this story. Okay, the story has three parts. First part, today in this video we are going to learn the first part. In the coming videos we will be discussing the further videos. Okay, so he moved restlessly on his seat in Madison Square. Okay, Sophie moved restlessly on his seat in Madison Square. Being a place, okay, on the other club, Tanya, she moved restlessly on his seat in Madison Square. There are certain signs to show that winter is coming. Okay, Madison Square, being a place, Sophie moved restlessly on his seat in Madison Square. There are certain signs to show that winter is coming. So winter varapodu abingiradha or sila arigirigal moolam arigirigal kaattudhu endha vegiyava or signs abin kettingna birds begin to fly south. Okay, birds begin to fly south. Paravigal thirtu pagudhi nokki paraka thodangudhu. Okay, adhu vandu or sign. Edhukana sign abin kettingna winter varapodu abingiradhu kudiya or sign enna abina paravigal தெற்கு பக்கமா நோக்கி தெற்கு திசையில நோக்கி பறக்க தொடங்குது. பீப்புள் வாண்ட் நியூ வார்ம் கிளோத்ஸ். ஓகே, பீப்புள் வாண்ட் நியூ வார்ம் கிளோத்ஸ். நிறைய மக்கள் அந்த பகுதி மேடிசன் ஸ்கொயர்ல உள்ள மக்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த வார்ம் கிளோத்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஜாக்கெட்ஸ், அதை வாங்குறதுக்கு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு அறிகுறிகள். பீப்புள் வாண்ட் நியூ வார்ம் கிளோத்ஸ். அண்ட் சோஃபி மூவ்ஸ் ரெஸ்ட்லெஸ்லி ஆன் ஹிஸ் சீட் இன் த பார்க். சோஃபி ஒரு கன்ஃபியூஸ்டு சிச்சுவேஷன், அதாவது ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கு. ஓகே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெஸ்ட்லெஸ். ஓகே, ஒரு நாட் பேஷண்டாக ஒரு அமைதியாக இல்லாமல் ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கார். அண்ட் சோஃபி மூவ்ஸ் ரெஸ்ட்லெஸ்லி ஆன் தி சீட் இன் த பார்க். வென் யூ சீ தீஸ் சைன்ஸ் யூ நோ தட் விண்டர் இஸ் நியர். ஓகே, இந்த மாதிரியான சிம்டம்ஸ், இந்த மாதிரி சைன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன மீனிங்னு கேட்டிங்கன்னா, winter is approaching. Winter varapogudhu, winter is approaching. Adukku enna enna signs solirukanga na, birds begin to fly south. Paravigal therku pakkama parakka thodangudhu, therku disai nokki parakka thodangudhu. Adutha innoru or kaaranam solirukanga, innoru sign enna solirukanga appadina, people want new warm coats. People want new warm coats. Makkal la andha warm ana coats, jackets, adala vaangiradhukku ட்ரை பண்றாங்க, வாங்கறது கடைக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கறத இதெல்லாம் இதுக்கான சயின்ஸ். A dove leaf fell at Sophie's feet. அந்த சோஃபி வந்து ஒரு பார்க்ல, அந்த மேடிசன் ஸ்கொயர்ல உள்ள ஒரு பார்க்ல ஒரு சீட்ல உட்கார்ந்து இருக்காரு, ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காரு. அப்ப உட்கார்ந்து இருக்கும் போது இந்த மரத்துல இருந்து பாத்தீங்கன்னா அந்த லீஃப் அந்த காஞ்சி போல அந்த பழுத்த அந்த தலைகள் நினைகள்லாம் இருக்கும் இல்லையா, ஃபில் a dead leaf fell at Sophie's feet. Sophie's feet and the பாதங்கள்ல வந்து விழுறது. Okay, that was a special sign for him that winter was coming. Okay, அது வந்து ஒரு சிறப்பான ஒரு அறிகுறி. இது இன்னொரு முக்கியமான ஒரு சிம்டம்ஸ், ஒரு சைன். Okay, special sign. That was a special sign for him that winter was coming. Winter வந்துருச்சுங்கிறதுக்கு உரிய ஒரு special sign. A dead leaf fell at Sophie's feet. A dead leaf fell at Sophie's feet. It was time for all who lived in Madison Square to prepare. Okay, அங்க அந்த Madison Square அங்க ரொம்ப பனி அதிகமா இருக்கும், ரொம்ப குளிர் அதிகமா இருக்கும் அப்படிங்கறதுனால விண்டர் வரத்துக்கு முன்னாடி அவங்க விண்டரை ஃபேஸ் பண்றதுக்கு அவங்க தயாராகிடுவாங்க அந்த பகுதி மக்கள். ஓகே, இட் வாஸ் டைம் ஃபார் ஆல் ஹூ லிவ்ட் இன் மேடிசன் ஸ்கொயர் டு ப்ரிப்பேர். ஓகே, அந்த பகுதியில் உள்ள மக்கள்லாம் தயாராயிருவாங்க. எதுக்கு? விண்டர் வாஸ் அப்ரோச்சிங், விண்டர் வாஸ் கம்மிங். ஸோ அந்த விண்டர் ஃபேஸ் பண்ணணும், விண்டர் டைமை வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்க சில விஷயங்களை அவங்க பண்ணியே ஆகணும். அப்போதான் அவங்க வந்து அந்த விண்டரை ஒரு சில ஒரு விண்டரை கடந்து போக முடியும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து எல்லாமே தயாராகிட்டு இருக்காங்க அந்த பகுதி மக்கள், மேடிசன் ஸ்கொயர்ல உள்ள மக்கள். Sophie's mind now realized that fact. Okay, Sophie's mind now realized that fact that time had come.
he had to find some way to take care of himself during the cold weather, and therefore he moved restlessly on his seat. Okay, in the story ஆரம்பத்துல நம்ம சொல்லிருப்போம், சோஃபி வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காரு. அப்படின்னா ஏன் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காருன்னா, அவர்கிட்ட ஜாபும் கிடையாது, வீடும் கிடையாது. அது மட்டும் இல்ல, விண்டர் இஸ் அப்ரோச்சிங். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இவர் வந்து ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காரு. ஏன்னா மேடிசன் ஸ்கொயர்ல உள்ள மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அந்த விண்டர் வரப்போறதுங்கிற தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து சில ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் சோஃபி வந்து வீடும் இல்ல, வேலையும் இல்ல, சோ ஹி ஹேட் டு டூ சம்திங் அப்படிங்கறதுனால அவர் வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸா ஃபீல் பண்றாரு. ஓகே, சோஃபிஸ் மைண்ட் நவ் ரியலைஸ்ட் தட் ஃபேக்ட். ஒரு ஃபேக்ட் வந்து ஒரு ரியலைஸ் பண்றாரு சோஃபிஸ். ஓகே, சோஃபி வந்து சோஃபிஸ் மைண்ட் நவ் ரியலைஸ்ட் தட் ஃபேக்ட் தட் டைம் ஹேட் கம். He had to find some way to take care of himself during the cold weather. Okay, avaru realize pannitaru, enna realize pannitarna, idu nera vandiruchu, winter oda kaala vandiruchu, so namma ellarum enna pannu, nammala vandu thakkaathu kolla vendum indha oru cold weather face pannu, confront pannu appadina, but we have to do something appingara vandu realize pannitaru yaaru, Sophie. And therefore he moved restlessly on his seat, and therefore he moved restlessly on his seat. Adnalana avaru restless ah feel pandraru. See, he moved restlessly on his seat. Avaru seat la undu restless ah feel pandraru, and moved restlessly on his seat. So his hopes for the winter were not aasigala adhu kedaiyadhu, periya periya hope la kedaiyadhu, very simple. ஓகே, அந்த விண்டர் பாஸ் பண்ணும் அப்படிங்கிறது தான் அவருடைய முக்கியமான ஒரு ஒரு ஹோப்பாக இருந்துச்சு. அவருக்கு பெரிய ஒரு ஹை ஹோப்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ ஹிஸ் ஹோப்ஸ் ஃபார் த விண்டர் வேர் நாட் வெரி ஹை. ஓகே, ஹி வாஸ் நாட் திங்கிங் ஆஃப் சேலிங் அவே ஆன் அ ஷிப். ஓகே, ஹி வாஸ் நாட் திங்கிங் ஆஃப் சேலிங் அவே ஆன் அ ஷிப். மேடிசன் ஸ்கொயர்ல நிறைய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குளிர்காலத்தை அந்த பகுதியில இருந்து வேற ஒரு பகுதிக்கு நகர்ந்து போயிடுவாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் சேலிங், அதாவது கடற்பயணம் மேற்கொண்டு வேற பகுதிக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆசையெல்லாம் சோஃபிக்கு கிடையாது. ஓகே, ஹி வாஸ் நாட் திங்கிங் ஆஃப் சேலிங் அவே ஆன் அ ஷிப். ஓகே, ஒரு ஷிப்ல அந்த அந்த பகுதி மேடிசன் ஸ்கொயரை விட்டு போகணும் அப்படிங்கிறதுனா அவருக்கு வந்து என்ன கிடையாது யாருக்கு, சோஃபிக்கு. He was not thinking of southern skies or the Bay of Naples. Okay, he was not thinking of southern skies. Okay, தெற்கு திசை நோக்கி போறதுக்கு அவருக்கு எந்த விதமான ஒரு ஆசையும் கிடையாது. Or of the Bay of Naples. Okay, இந்த மாதிரியான எந்த ஒரு அவருக்கு ஹோப்ஸும் கிடையாது, ஹைக் ஹோப்ஸ் கிடையாது. அவர் ஒரே ஒரு ஹோப்ஸ் என்னன்னா, இந்த 3 months வந்து எப்படி கடந்து போகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய என்னமா இருந்துச்சு. 3 months in the prison on Blackwell's Island was what he wanted. Okay, அவருக்கு என்னன்னா, பிளாக்வெல் ஐலாண்டுன்னு இருக்கு பக்கத்துல, 3 months in the prison on Blackwell's Island. Blackwell ஐலாண்ட்ல இருக்கு ஒரு பிரிசன்ல ஒரு 3 months ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா அவருக்கு வீடு கிடையாது, வேலை கிடையாது, ஆனா விண்டர் வந்துருச்சு, மக்கள் எல்லாம் தயாராயிட்டாங்க, அவருக்கு பெரிய ஆசைலாம் கிடையாது. ஆனா என்ன ஒரு சின்ன ஆசை இருந்துச்சுன்னா, ஒரு 3 மாசம் ஒரு சிறைச்சாலை, பிரிசன் தான் தெரியும், பிரிசன் சிறைச்சாலை, அது எங்க இருக்குன்னா, ஆன் பிளாக்வெல்ஸ் ஐலாண்ட். ஓகே, ஆன் பிளாக்வெல்ஸ் ஐலாண்ட் வாஸ் வாட் ஹி வாண்டட், வாட் ஹி வாண்டட். ஓகே, சோஃபி வாண்டட் சம்திங், வாட் அப்படின்னா, பிளாக்வெல் ஐலாண்ட்ல பிரிசன்ல ஒரு 3 மந்த்ஸ் ஹி ஹேவ் டு ஸ்பெண்ட் இந்த விண்டரை பாஸ் பண்றதுக்கு. இதுதான் சோஃபியோட ஒரு ஹோப்பா இருந்துச்சு. ஓகே, அவருடைய எக்ஸ்பெக்டேஷனா இருந்துச்சு. 3 months of food every day and bed every night, 3 months safe from the cold north wind and safe from corpse. This is what Sophie wanted most in the world. Okay, பாருங்க, இந்த
மூணு மாசத்துக்கு சோப்பு என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. என்னன்னா 3 months of food every day, okay, and a bed every night. 3 months safe from the cold north wind, okay. இதுதான் முக்கியம், கோல்டு நார்த் விண்ட். அந்த மூணு மாசம் அந்த வடபகுதியிலிருந்து வர அந்த கோல்டு நார்த் விண்ட், அந்த குளிர் காற்று, ஓகே, நார்த் விண்ட், வடபுருவத்திலிருந்து வரக்கூடிய அந்த கோல்டு நார்த் விண்ட், அதிலிருந்து அவரை சேஃப் பண்ணிக்கணும். அண்ட் சேஃப் ஃப்ரம் காப்ஸ் ஆல்சோ. காப்ஸ் நாட் காப்ஸ் தெரியும் உங்களுக்கு, போலீஸ், அமெரிக்கன் இங்கிலீஷ்ல காப்ஸ் நாட் போலீஸ் மேன், ஓகே, காப்ஸ் நாட் போலீஸ் மேன் அப்படின்னு சொல்லலாம். கோப் அப்படின்னா போலீஸ் மேன், காப்ஸ். This is what Sophie wanted most in the world. This is the உலகத்துல Sophie Sophie விரும்புகிற ஒரு விஷயம். மூணு விஷயங்கள் என்னன்னு கேட்டா, 3 months of food every day and a bed every night, 3 months safe from the cold north wind and safe from cops. This is what Sophie wanted most in the world. இதுதான் Sophie தேவைப்படுற Sophie-க்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள். For years, Blackwell's Island had been his winter home. Okay, richer New Yorkers made their plans to go to Florida or to the shore of Mediterranean Sea each winter. Okay, for years, Blackwell's Island had been his winter home. Richer New Yorkers made their plans to go to Florida or to the shore of the Mediterranean Sea each winter. நிறைய வருஷங்கள் நிறைய டைம் இது ஒவ்வொரு வருஷமும் இது நடக்கும். இந்த விண்டர் வரும், இந்த மூணு மாசம் விண்டர் டைம் இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் இவரோட அந்த சோஃபியோட டைம் எங்க இருந்தா எங்க எங்க டைம் பாஸ் பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிளாக்வெல் ஐலாண்டோட பிரிசன், பிளாக்வெல் ஐலாண்ட்ல தான். ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி நினைக்கிறாரு. அந்த ஃப்ளோரிடா அதாவது பார்த்தீங்கன்னா அந்த நியூயார்க்ல உள்ள பணக்காரங்களா இருக்காங்க, ரிச்சர் நியூயார்க்கர்ஸ், அவங்கெல்லாம் அவங்க வந்து மேன் தேர் பிளான்ஸ் டு கோ டு ஃப்ளோரிடா. அவங்க வந்து ஃப்ளோரிடா போயிருவாங்க. ஏன்னா அந்த பகுதி பார்த்தீங்கன்னா கம்பேரேட்டிவ்லி கொஞ்சம் பெட்டர் பிளேசஸ், ஓகே. இங்க வந்து பார்த்தீங்கன்னா குளிர் அதிகமாக இருக்கும், அவங்க அந்த அளவுக்கு குளிர் இருக்காது ஃப்ளோரிடால. ஆர் டு த ஷோர் ஆஃப் த மெடிட்டரேனியன் சீ ஈச் விண்டர். ஒவ்வொரு விண்டர் டைம்லயும் அந்த நியூயார்க்ல உள்ள பணக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து ஃப்ளோரிடாவுக்கு போயிடுவாங்க அல்லது மெடிட்டரேனியன் சீஸ் ஊருக்கு போவாங்க, ஓகே. இதுதான் வந்து பணக்காரங்க பண்றது. பட் இவர் யாரு, நம்ம சோஃபி, அவர் வந்து பணக்காரர் கிடையாது. அவர் வந்து ஜாப் இல்லாம வேலை இல்லாம இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அவர் வந்து இந்த பிளாக்வெல் ஐலாண்ட்ல உள்ள பிரிசன்ல ஒரு 3 months டைம் ஸ்பெண்ட் பண்ணுவா அப்படின்னு நினைக்கிறாரு. எதுக்காகனா அவரை தன்னை பாதுகாத்துக்கொள்ள, எதுல இருந்து பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுனா, இந்த குளிர்ல இருந்து வடபுறத்துல இருந்து வர குளிர் காற்று, ஓகே, நார்த் விண்ட், அதுல இருந்து தன்னை பாதுகாத்துக்கணுங்கிறதுக்காக அந்த பிளாக்வெல் ஐலாண்ட்ல உள்ள பிரிசன்ல 3 months டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. Sophie made small plans for going to the island. And now the time had come. And now the time had come. 3 big newspapers, some under his coat and some over his legs, had not kept him warm during the night in the park. ஒரு பார்க்ல ஸ்டே பண்றாரு, ஓகே. சி இதுதான் அவர் வந்து அவர் அந்த பார்க்ல நான் சீட் ஒரு சீட்ல உட்காந்து ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் அந்த சீட்டு. உட்காந்து இவரை கவலையை பார்த்துட்டு இருக்காரு பாருங்க, ஓகே. அவர் கால எல்லாம் அந்த லீவ்ஸ், அந்த டெட் லீவ்ஸ் இருக்கு இல்லையா, அதுல விழுந்துரு ஃபால் ஃபெல் டவுன் டு தி கிரவுண்ட் பாத்தீங்கன்னா, ஒரு கவலையை உட்காந்துருக்காருல. இதுதான் உங்க சோஃபி இந்த சேர், அந்த பார்க்ல உள்ள ஒரு சேர்ல உட்காந்துருக்காரு. For years, Blackwell's Island had been his winter home. A richer New Yorkers made their plans to go to Florida or to the shore of the Mediterranean Sea each winter. Sophie made his small plans for going to the island. And now, the time had come. 3 big newspapers, some under his coat and some over his legs, had not kept him warm during the night in the park. அவர் கையில் நியூஸ் பேப்பர்ஸ் வச்சிருக்காரு, அதை வந்து குறிச்சு போட்டுக்கிறது, அவர் மேலே போத்திக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றாரு, ஓகே. 3 big newspapers, சம் அண்டர் ஹிஸ் கோட் அண்ட் சம் ஓவர் ஹிஸ் லெக்ஸ் அண்ட் நாட் கெப்ட் ஹிஸ் வார்ம் டியூரிங் நைட் இன் த பார்க். அவெல்லாம் போட்டு கூட அவருக்கு வந்து அந்த வார்ம் வந்து கொடுக்கல. ஸோ சோஃபி வாஸ் திங்கிங் ஆஃப் த ஐலாண்ட்.
there were places in the city where he could go and ask for food and a bed. இதெல்லாம் அந்த நியூஸ் பேப்பர்லாம் பயன்படுத்தியும் கூட அவர் அந்த குளிர்ல இருந்து அவரை பாதுகாத்துக் கொள்ள முடியல. ஓகே, அது வந்து வா அந்த ஒரு வெதுவெதுப்பான சூழ்நிலையா அது கொடுக்கல அந்த நியூஸ் பேப்பரும் கூட. அவங்களால சோஃபியா என்ன திங்க் பண்றது அப்படின்னா அந்த ஐலாண்டை பத்தி பிளாக்வெல் ஐலாண்ட் தான் பெட்டர் பிளேஸ் அப்படின்னு நினைக்கிறாரு. இன்னும் ஒரு விஷயம் கூட இன்னும் சில விஷயங்கள் கூட நினைக்கிறார். There was places in the city where he could go and ask for food and a bed. ஒரு சில இடங்கள் இருக்கு அந்த சிட்டியில, அந்த அந்த சிட்டியில அந்த இடத்துக்கு போய் அவருக்கு தேவையான ஃபுட்டையும் அந்த பெட்டையும் வாங்கிக்கலாம். ஓகே, this would be given to him. Okay, avaru kodukapadana, he could move from one building to another and he would be taken care of through the winter, but he liked the Blackwell's Island better. Okay, so city la oru sila irangal irukku, anga poi avaru thanna paadhagathukalam and north pole north la irundhu varra cold windrathile adu vandu avaru vandu thanna paadhagathukalam. அதுக்கான பிளேசஸ் வந்து சிட்டில இருக்கு, சிட்டில இருக்கு. தேர் வேர் பிளேசஸ் இன் தி சிட்டி வேர் ஹி குட் கோ அண்ட் ஆஸ்க் ஃபார் ஃபுட். அங்க போய் ஒரு உணவு கேட்கலாம், பெட் கேட்கலாம். திஸ் வுட் பி கிவன் டு ஹிம், ஒரு கொடுக்கவும் பண்ணலாம். ஹி குட் மூவ் ஃப்ரம் ஒன் பில்டிங் டு அனதர் அண்ட் ஹி வுட் பி டேக்கன் கேர் ஆஃப் த்ரூ த விண்டர், பட் ஹி லைக்ட் பிளாக்வெல்ஸ் ஐலாண்ட் பெட்டர். பட் அவர் அதெல்லாம் பிடிக்கல அவருக்கு. அவருக்கு பிடிச்சிக்கணும்னா ஹி லைக்ட் பிளாக்வெல்ஸ் ஐலாண்ட் பெட்டர். ஓகே, இந்த மாதிரி சிட்டில இடங்கள் மற்ற பிளேசஸ் இருந்தும் கூட இவர் ஏன் பிளாக்வெல்ஸ் ஐலாண்ட் ப்ரிஃபர் பண்றது அப்படின்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கு, அது என்னன்னு பார்க்கலாம். சோஃபி ஸ்பிரிட் வாஸ் ப்ரௌட். அவர் வந்து ரொம்ப ஏதோ ஒரு என்ன சூழ்நிலை கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் கூட அவர் வந்து ஸ்பிரிட்டா ஒரு ஸ்பிரிட்டட் பர்சன். ஓகே, சோஃபி ஸ்பிரிட் வாஸ் ப்ரௌட். இஃப் ஹி வெண்ட் டு எனி ஆஃப் தீஸ் பிளேசஸ் தேர் வேர் சர்டன் திங்ஸ் ஹி ஹேட் டு டு. ஓகே, சொன்ன இல்லையா சிட்டில ஒரு சில இடங்கள் இருக்கு, அங்க போய் அவர் தங்கிக்கலாம், அங்க போய் உணவு அவரு தேவையான உணவு அவரு அங்க கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து சில விஷயங்கள் அவர் பண்ணி ஆகணும், அது பண்றதுக்கு அவர் விருப்பம் இல்ல. அதனாலதான் அவர் வந்து பிளாக்வெல்ஸ் ஐலாண்ட பிரிஃபர் பண்றாரு. சோஃபி ஸ்பிரிட் வாஸ் ப்ரவுட், இதுதான் மெயின் திங். அவர் மெயினான ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா சோஃபி ஸ்பிரிட் வாஸ் ப்ரவுட். இஃப் ஹி வெண்ட் to any of these places, na sonne illa city la ulla some places, if he went to any of these places there were certain things he had to do. சில விஷயங்கள் இருக்கு அத ஒரு பண்ணணும், in one way or another எப்படியும் ஒரு வழியில அத வந்து பண்ணிதான் ஆகணும் அவருக்கு. அந்த மாதிரி என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கலாம். He would have to pay for what they gave him. Okay, அவருக்கு உணவு கொடுத்தாலும் சரி இல்ல பெட் கொடுத்தாலும் சரி, he would have to pay for what they gave him. அவருக்கு ஏதாவது கொடுத்தாங்கன்னா அதுக்கு இவர் என்ன பண்ணி ஆகணும்னா பே பண்ணி ஆகணும் இல்லையா. இது நார்மலான விஷயம் தானே, அவருக்கு அதுக்கு விருப்பம் இல்லை, அவருக்கு பே பண்றதுக்கு விருப்பம் இல்லை. யாருக்கு? சோஃபிக்கு. They would not ask him for money, but they would make him wash his whole body. Okay, ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து என்ன ஃபுட்டு கொடுப்பாங்க, ஷெல்டர் கொடுப்பாங்க, பெட்டுக்கெல்லாம் கொடுத்துருவாங்க இல்லையா. அது கொடுத்தா இவர் வந்து பே பண்ணணும், அதுல அவருக்கு விருப்பம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, they would not ask him for money. Some people they won't ask money. Money பணம் கேட்க மாட்டாங்க, பட் என்ன கேட்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு உள்ள பரிவரைகள் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும், அவங்களுக்கு என்னென்ன கேட்கறாங்களோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அதுலயும் சோஃபிக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இன்னொரு சில விஷயம் இருக்கு, they would make him answer questions. அங்க வந்து சில questions எல்லாம் கேட்பாங்க, யாரு நீ எங்க இருந்து வர்ற உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேட்பாங்க. They would make him answer questions. நிறைய questions கேட்டுட்டு அதுக்கு ஆன்சர்ஸ் எடுத்து பார்ப்பாங்க. ஸோ இதுலயும் வந்து சோஃபிக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. They would want to know everything about his life. ஓகே, நீ யாரு, நீ யாரு, எங்க இருந்து வரீங்க, எதுக்காக இந்த மாதிரி ரூம்ல கேட்கறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா. சில questions will be made to be answered by Sophie. So Sophie kar undu pudikala, because Sophie was a spirited person. Sophie's spirit was proud, abengirada reason. They would make him answer questions, they would want to know everything about his life. No, Bizarre was better than that. இந்த மாதிரி கேள்விகளுக்கு ஆன்சர் பண்றது, அவங்களுக்கு தேவையான பணி விடையெல்லாம் செஞ்சு கொடுக்கறது, அவங்களுக்கு பணம் தான் கொடுக்கறது, இதெல்லாம் தேவை கிடையாது. நோ,
பிரிசன் வாஸ் பெட்டர் தென் டெத் இதுக்கு வந்து இந்த சிறைச்சாலை வந்து பல மடங்கு பெட்டர் அப்படின்னு சோஃபி திங்க் பண்றார் தி பிரிசன் ஹேட் ரூல்ஸ் தட் ஹி வுட் ஹேவ் டு ஃபாலோ பட் இன் பிரிசன் எ ஜென்டில்மேன்ஸ் ஓன் லைஃப் வாஸ் ஸ்டில் ஹிஸ் ஓன் லைஃப் பாருங்க ஏன் அவர் அந்த அந்த பிரிசனை ப்ரிஃபர் பண்றாரு இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தும் கூட ஒரு பிரிசனை தான் ப்ரிஃபர் பண்றாருன்னா அதுக்கு என்ன காரணம்னா இந்த மாதிரி வேற எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது எஸ் அப்கோர்ஸ் தேர் இஸ் சம் ரூல் தேர் ஆர் சம் ரூல்ஸ் டு பி ஃபாலோட் எங்கன்னா பிரிசன்ல சம் ரூல்ஸ் இருக்கு அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவோம் இருந்தாலும் கூட ஓகே ஹேவிங் செட் தட் ஜென்டில்மேன்ஸ் ஓன் லைஃப் வாஸ் ஸ்டில் ஹிஸ் ஓன் லைஃப் ஓகே அவர் வந்து ஒரு ஜென்டில்மேன் லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காரு பட் ஸ்டில் இட் வில் பி அ ஜென்டில்மேன்ஸ் லைஃப் அப்படிங்கிறது இந்த பிரிசன்ல கிடைக்கும் பட் இங்க போய் அவங்களுக்கு பணிவுரைகளை செஞ்சா கண்டிப்பா அந்த அந்த ஜென்டில்மேன்ஸ் லைஃப் இருக்காது அப்படின்னு அவரு நினைக்கிறாரு சோஃபி நினைக்கிறாரு சோ ஹி பிரிஃபர் பிரிசன் ஓகே நோ பிரிசன் வாஸ் பெட்டர் தேன் தட் த பிரிசன் ஹேட் ரூல்ஸ் தட் ஹி வில் ஹாவ் டு ஃபாலோ பட் இன் பிரிசன் எ ஜென்டில்மேன்ஸ் ஓன் லைஃப் was still his own life okay gentleman life abhi gentleman life ave irukum in prison la but inge vanda gentleman's life irukar spoil aayidu apdigiradhu avrudaya thought sophie having decided to go to the island at once begin to move towards his desire okay ipa avaru oru vadi pannitaru enna na so andha moonu maasam andha winter time the north 12 வர்ற கோல்டு வின்டரை ஃபேஸ் பண்றதுக்காக மக்கள் பல விதமான முயற்சிகளை மேற்கொள்றாங்க இவரும் ஒரு முயற்சி பண்ண போறாரு அப்படிங்கறத டிசைட் பண்ணிட்டாரு எப்படியா இவர் வந்து அந்த பிரிசன்ல ஒரு 3 மந்த்ஸ் ஸ்டே பண்ணலாம் முடிவு பண்ணிட்டாரு ஈவன் தோ ஹி ஹேஸ் சம் அதர் சான்சஸ் டு ஃபேஸ் நிறைய சான்சஸ் எல்லாம் இருக்கு அவருக்கு அந்த சிட்டில வந்து ஸ்டே பண்றதுக்கு இருந்தாலும் அவருக்கு வந்து பிடிக்கல ஏன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள்லாம் சொல்றாரு இப்ப வந்து அவர் முடிவு பண்ணிட்டாரு அந்த 3 மாசம் வந்து பிளாக்வெல்ஸ் ஐலாண்ட்ல உள்ள அந்த ஒரு பிரிசன்ல ஒரு 3 மாசத்தை ஸ்பெண்ட் பண்ணி அந்த விண்டரை கடந்து போயிடலாம் அப்படிங்கிறத அவர் பிளான் பண்ணிட்டாரு ஓகே இதுதான் வந்து இந்த ஸ்டோரியோட ஃபர்ஸ்ட் பார்ட் The second part we will be discussing in the next video, okay? Just to go through this lesson once you will be understanding the story well, okay? So if he having decided to go to the island at once, begin to move towards his desire. This is what the first part of this story. In the next video, we will be moving on to the second part, okay? Thank you.